ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நான் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் சொல்ல போகிறேன். நான் முதல்ல சொல்ல போகிற அந்த ஃபேக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனுஷங்களுக்கு வந்து லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் எப்படி நம்ம பிரிச்சிருக்க மாதிரி குரங்குக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். என்ன மனுஷங்களுக்கு வந்து அந்த 2 பிரெயினுமே ஒன்றா கோஆர்டினேட் ஆகி ஒர்க் ஆகும். ஆனால் குரங்குக்குலாம் அந்த மாதிரி கிடையாது தான். ஸோ குரங்களோடைய பிரெயின்ஸ் வந்து தனியாகவே தான் வந்து ஒர்க் ஆகுமோ. ஸோ அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 பிரெயின் இருக்கிறதுக்கு சமமாக ஒரு பிரெயின் வந்து அதோடைய பாடியோடைய மெட்டபாலிசம் அதெல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணுமா. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதோடைய வாலோடைய மூமெண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுமா. அடுத்த ஃபேக்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கேட் ஃபேமிலி, அதாவது சிறுத்தை, லயன், டைகர் இது எல்லாமே இருக்கிறது தான் இந்த கேட் ஃபேமிலி. இந்த கேட் ஃபேமிலி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து எல்லா விதமான உணவுகளும் வந்து இந்த கேட் ஃபேமிலியில் இருக்க எல்லாமே வந்து சாப்பிடும். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிங்கமாக இருக்கட்டும், புலியாக இருக்கட்டும், சிறுத்தையாக இருக்கட்டும், இந்த மாதிரி மிருகங்களுக்கெல்லாம் வந்து இனிப்பு டேஸ்ட், அதாவது அந்த ஸ்வீட் டேஸ்ட்டே வந்து அவங்களால உணரவே வந்து முடியாது. ஆனால் மற்ற எல்லா டேஸ்ட்டும் இந்த ஃபேமிலியால் வந்து உணர முடியுமா, ஆனால் ஸ்வீட் டேஸ்ட்டை மட்டும் உணரவே முடியாதான்.